ரொம்பவே புழுக்கமாக இருக்கிற சமயங்களில் என்னடா காற்றே அடிக்க மாட்டேங்குதுன்னு சொல்லி நம்ம யோசிச்சிருப்போம். அப்படியேப்பட்ட அந்த காற்று எங்கேருந்து உருவாகுதுன்னு எப்போ நீங்கள் யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? அதிகப்படியான ஏர் மாலிகுல்ஸ் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு நகர்றதா நம்ம காற்றுன்னு சொல்லி அழைக்கிறோம். இந்த காற்று உருவாகிறதுக்கு ஒரு முக்கியமான பங்களிப்பது சூரியன் தான். ஒவ்வொரு நாளும் சூரியன்லேருந்து நம்ம பூமிக்கு அதிகப்படியான வெப்பம் வந்துகிட்டு இருக்கு. இந்த வெப்பம் பூமியில் எல்லா இடங்கள்லையும் ஒரே மாதிரி இருக்காது. பூமியோட நிலப்பகுதியில் அதிகப்படியான வெப்பம் இருக்கும், கடல் பகுதியில் கொஞ்சம் வெப்பம் கம்மியாகவே தான் இருக்கும். நிலப்பகுதியில் அதிகமான வெப்பம் நிலவறதுனால இங்கே இருக்க ஏர் மாலிகுல்ஸ் கொஞ்சம் கொஞ்சமாக எக்ஸ்பேண்ட் ஆகி மேலே போக ஆரம்பிச்சிடும். நிலப்பகுதியில் இருக்க இந்த ஏர்லாம் எக்ஸ்பேண்ட் ஆகி மேலே போகிறதுனால இங்கே ஒரு சிறிய அளவிலான காற்றழுத்த மாற்றம் ஏற்படும். இதை சரி செய்யறதுக்காக கடல் பகுதியில் இருக்க இந்த குளிர்ந்த காற்று நிலப்பகுதியை நோக்கி வர ஆரம்பிக்கும். இதை சீ பிரீஸ்ன்னு சொல்லி அழைப்பாங்க. இந்த காரணங்களால தான் காற்றுங்கிற ஒரு விஷயம் உருவாகுது. பகல்ல இப்படி, அதே இரவு நேரத்தில் பார்த்தீங்கன்னா நிலத்துல தான் அதிகப்படியான குளிர்ந்த காற்று இருக்கும், கடற்பகுதியில் கொஞ்சம் வெப்பமான காற்று இருக்கும். இந்த காரணத்தினால கடற்பகுதியில் இருக்க ஏர்ல கொஞ்சம் எக்ஸ்பேண்ட் ஆகி கொஞ்சம் கொஞ்சமாக மேலெழும்ப ஆரம்பிக்கும். இதை சரி செய்யறதுக்காக நிலப்பகுதியில் இருக்க இந்த ஏர்லாம் என்ன பண்ணும்னா கடல் பகுதியை நோக்கி பயணிக்கும். இதை லேண்ட் பிரீஸ்ன்னு சொல்லி அழைப்பாங்க.